காதல் சில நேரம் உங்க நாளை அழகாக்குற ஒரு சின்ன சிரிப்பா ஆரம்பிக்கும். ஒரு கரடி பொம்மை மாதிரி நெருக்கமா பாதுகாப்பா. சில நேரம் காதல் சாக்லேட் போல இனிப்பு, மெதுவா கரையும், நினைச்சுக்கிட்டே இருக்க வைக்கும். சில நேரம் காதல் வார்த்தை இல்லாமலேயே உணர்ச்சிகளை சொல்லிடும். ஒரு பூவின் நிறம் போல மனசை திறக்க வைக்கும். ஆனா காதல் கண்ணுக்கு இல்ல, அது மனசுக்காக. பார்க்க முடியாத இடத்துல கூட உணர முடியும். சில நேரம் காதல் எப்பவோ உன்னோடதான்னு சொல்லும் ஒரு உறுதியான வாக்குறுதி. சில நேரம் காதல் நீண்ட நாட்களோட காத்திருப்புக்கு ஒரு சுகமான முடிவு, ஒரு அணைப்பு, அதுல எல்லாமே சொல்லிடும். சில நேரம் காதல் காலம் கடந்தாலும் அதே இனிப்போட அதே நிம்மதியோட இருக்கிற ஒரு உணர்வு. கடைசியில ஐ லவ் யூன்னு சொல்லும் அந்த ஒரு தருணம் உங்க இதயத்துக்கு எப்பவும் மறக்க முடியாத ஒரு நினைவா மாறும். காதல் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி, ஆனா அதோட உணர்வு எல்லாருக்கும் ஒரே மாதிரி. இந்த காதலர் தினம் உங்க காதல இன்னும் இனிமையா கொண்டாடுங்கள். இன்பாஸ் பேக் ஹவுஸ்ல உங்க வேலண்டைன்ஸ் டே கேக்கை இன்னிக்கே ஆர்டர் பண்ணுங்க. With no artificial colors and no preservatives, buy the cakes, purely made with love.